all, hope you all are doing great. இந்த ஈவினிங் 4-5 ஆகும்போதே இந்த ஸ்நாக்ஸ்க்கான கிரேவிங்ஸ் எங்கேருந்தா வருது அப்படிங்கிறதே தெரியாது. அவ்வளோ ஸ்நாக்ஸ் கிரேவிங்ஸாக இருக்கும். அதனால தினமும் ஈவினிங் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த வீக்கில் என்னென்ன ஸ்நாக்ஸ் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதாவது வாட் ஐ ஏட் ஃபார் ஸ்நாக்ஸ் திஸ் வீக் அப்படிங்கிறத பார்க்கலாம். மண்டேலேருந்து ஆரம்பிப்போம். மண்டே கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட்ணும் போல தோணுச்சு. அதனால இன்றைக்கி கொஞ்சம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி சுண்டல் செய்ய போகிறோம். இது பார்க்கும்போது நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான். கொஞ்சமாக ஆயில், ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் ஆனியன், க்ரீன் சில்லி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் சில்லி பவுடர், தனியா பவுடர் அண்ட் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மசாலா எல்லாமே ஃப்ரை ஆகாமல் இருக்க கொஞ்சமாக வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் வேக வச்ச சென்னா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நல்லா க்ரன்ச்சியான ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்காக நம்ம ஆனியன்ஸ் அண்ட் அதாவது சாப்ட் ஆனியன்ஸ் அண்ட் கிரேட்டட் கேரட் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டா இந்த டிஷ் கம்ப்ளீட்லி ரெடி. சர்வ் பண்ணும்போது மேலே கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி சாப்பிடும்போது டேங்கி ஃபீல் கொடுக்கும் அண்ட் நல்லாவும் இருக்கும். நேற்று நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு கிரவுண்ட்நட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி அதை ஊற வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. இது ஸ்ட்ரீட் சைடில் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு இதில் கொஞ்சமாக சாப் பண்ணி ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கிரேட் பண்ண கேரட், அது கூட கொஞ்சமாக குக்கும்பர் லைட்டாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு க்ரீன் சில்லி அது சின்ன சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நமக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் சில்லி பவுடர் அண்ட் சால்ட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்தா நம்மளுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இது ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறதுனால எப்பயுமே ஸ்பைசியாக டேங்கியாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ஸ்நாக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி கோதுமையை வச்சு பேன் கேக் ட்ரை பண்ணியிருந்தேன். இதுவுமே ஒரு ஃபியூ இன்க்ரீடியன்ஸ் வச்சு குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ். இதுக்கு கொஞ்சமாக நெய், ஒரு முட்டை ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோதுமையை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக பால், அது கூட கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் சுகர், கொஞ்சம் சால்ட் இதெல்லாமே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் இந்த பேட்டர் ரெடி. ஆக்சுவலி சொல்ல போனால் பெங்களூரில் இப்போ அடிக்கடி மழை வருது. கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அப்பப்போ மழை வருது, அப்பப்போ ஒரு மாதிரி க்ளவுடியாக இருக்குது. அதனாலே இந்த மாதிரி ஏதாவது ஹாட்டாக சாப்பிட்ணும் போல் இருக்கும். இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போதே பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இனி பேன் கேக் செஞ்சிடலாம். இப்போ நம்மளோட டேஸ்டி பேன் கேக் ரெடி. இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது, அப்படியே சாப்பிடலாம். டேஸ்டியாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஈவினிங் டைம் குவிக் ஸ்நாக்காக இது இருக்கும். அப்படியே அடுத்த நாள் போயிடலாமா? ஸோ அடுத்த நாள் என்னடா பார்சல் வருது அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஆக்சுவலி நான் ஸ்நாக்ஸ் எதுவுமே பண்ணலை. அண்ட் ஆக்சுவலி நாங்கள் வெளியே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் இருந்தோம். யூஸ்வலி ஃப்ரைடேஸ் சாட்டர்டே சம்திங் அந்த மாதிரி ஸ்பெஷலாக ஏதாவது இருக்கும். இன்றைக்கி தேர்ஸ்டே, பட் ஸ்டில் சம்திங் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால இன்றைக்கி பன்னீர் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் அண்ட் கோபி மஞ்சூரி வாங்கியிருந்தோம். இதை வாங்கிக்கிட்டு நம்ம டின்னர் ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு பிளான் போட்டிருந்தோம். அண்ட் அதே மாதிரி தான் இன்றைக்கி இதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் டின்னர் ஸ்கிப் பண்ணியாச்சு.
அதனாலே இன்றைக்கி வந்து எந்த ஸ்நாக்ஸுமே செய்யலை. அண்ட் டேஸ்ட் வைஸ் இதுவே நல்லா இருந்துச்சு. எவ்ரி வீக் இப்படியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த வீக் வந்து இன்றைக்கி வந்து வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு, வாங்கியாச்சு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரியாக ஸ்நாக்ஸ் இருக்கும். ஒரு நாள் வந்து ஃப்ரூட்ஸ் இருக்கும், ஒரு நாள் வந்து ஏதாவது லைக் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக பாப்கார்ன் கூட இருக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அண்ட் ஆல்சோ வீக்கெண்ட் வந்து ஆரம்பித்தாச்சு. ஈவினிங் வந்து கொஞ்சம் ஃப்ரீயான பிறகு ஏதாவது சிம்பிளான ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பாப்கார்ன் ரெடிமேடாக கிடைக்கும் இல்லை, அது வந்து நான் வாங்கியாச்சு. இதுவும் செஞ்சாலே போதும், ஒரு ஃபுல் பவுல் வரும். அதை வச்சு இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். அண்ட் மோரோவர் ஹெவியான ஸ்நாக்ஸ் எதுவுமே தேவைப்படலை, அதனால நாங்கள் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். மோரோவர் பாப்கார்னில் நிறைய ஃப்ளேவர்ஸ் நம்மளே கூட செய்யலாம், லைக் சாக்லேட் பாப்கார்ன் அந்த மாதிரி நிறைய செய்யலாம். ஆனால் அந்த ஃப்ளேவர்ஸ் எதுவுமே எனக்கு பிடிக்காது, அதனால நான் வந்து பிளெயினான பாப்கார்ன் வச்சுக்கிட்டேன். நல்ல ஹாட் பாப்கார்ன் வந்து ரெடி ஆயாச்சு. இனிமேல் என்ன சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி எஸ்பெஷலி க்ளவுடியாக இருந்துச்சு. அண்ட் அந்த கோல்டு ஈவினிங் அண்ட் இந்த ஹாட் பாப்கார்ன் எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு ஈவினிங்காக இருந்துச்சு. இது வந்து ஃப்ரைடே வரைக்கும் மட்டும்தான் எடுத்திருக்கேன். சாட்டர்டேஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், சாட்டர்டே சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு. அதனால இன்றைக்கி வந்து சாட்டர்டேவோட வீடியோ வந்து எடுக்கலை. இந்த 5 days 5 ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபை ஆகும். நீங்கள் இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மற்ற கண்டென்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் நிறைய இருக்குது. Hope to see you all next video. Thanks for watching.